தன் கரத்தை நீட்டி அன்பாய் அழைக்கின்றார். இறைவனின் குலமே இயேசுவின் இதய அமைதியினிலே அடைய இயேசு அழைக்கின்றார். இயேசு அழைக்கின்றார். இயேசு அழைக்கின்றார். இயேசு அழைக்கின்றார். ஆவலாய் தன் கரத்தை நீட்டி அன்பாய் அழைக்கின்றார். ஆவலாய் தன் கரத்தை நீட்டி அன்பாய் அழைக்கின்றார். தந்தை மகன் தூயாவின் பெயராலே நம் ஆண்டவரும் தலைவருமான இயேசு கிறிஸ்துவின் அருளும் தாயும் தந்தையுமான இறைவனின் பரிவும் தூய ஆவின் தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இன்றைய நாள் மாலை அன்பிய திருப்பலி. அன்பிய திருப்பலினா இப்படிதான், ஒருத்தர் மேல ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு உட்காந்து மேல காலை வச்சுக்கிட்டு வருகின்ற ஒரு திருப்பலி தான். திருப்பலியில அமர்ந்தே பார்க்கணுனாலும் பார்க்கலாம், நிற்கணும் உட்காரணும் அப்படி ஆசைப்பட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடையது அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். இரண்டாவது, நாம் இன்றைய நாளில் வந்திருக்கின்ற ஒவ்வொருடைய தேவைகளையும் முன்வைத்து ஜெபிக்கிறோம். அதுதான் அன்பியம். எனவே இன்னைக்கு வந்திருக்கிறவங்களுடைய எல்லாருடைய பெயர் பட்டியலில் திருவாளர் விசுவாசம் ஐயா நீங்கள் அது படிங்க. யாரும் வந்திருக்காங்க அவங்களுக்காக நாம திருப்பலி நாம் ஜெபிக்கின்றோம். பிரசன்னகுமாரி, டல்சி போனபாட், பிலோமினா சின்னப்பன், சங்கீதா, ஜெயசீலன், தேவகி, பிளேவியா, தேவசகாயம், விஸ்வாசபாணி, வின்சென்ட், கௌதம், ரூபாராணி, அமலின், அப்பி, மெட்டில்டா, போலன், நிஷாந்திகா, ஜெஸ்மின். வந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்காகவும் இந்த தூய திருப்பலில நாம உருக்கமாய் மன்றாடுகின்றோம். இத்தூய மறு நிகழ்வுகளை நாம் ஒப்பு கொடுக்கின்ற இந்த வேளையில செபிப்போம், ஆண்டவரிடம் கேட்போம். ஆண்டவரே, இதோ இந்த யோசிப்பு அன்பியத்தினுடைய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒன்று சேர்த்ததற்காக நன்றி அப்பா. இந்த மாலை வேளையில் எங்களுடைய எல்லா காரியங்களையும் இதோ நீர் எங்களுக்காய் கொடுத்த இந்த அற்புதமான மாலை வேளையில் ஒன்றிணைவதற்கான ஒரு ஆசீர்வாதத்தின் தருளை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய உடனிருப்பு எங்களை மென்மேலும் ஆசீர்வதித்திரளும். இன்று திருப்பலியில் வர முடியாத அனைத்து உள்ளங்களையும் பணியினால் மற்ற சூழ்நிலையினால் வர முடியாதவர்களையும் நாங்கள் எண்ணி பார்க்கின்றோம். பிள்ளைகள், படிப்பு, எதிர்காலம் என்ற ஒரு மனநிலையில் இருக்கின்ற ஒவ்வொருடைய கருத்துக்களையும் முன்வைக்கிறோம் ஆண்டவரே. ஏனென்றால் நீர் ஒருவரே எங்களுக்கு அனைத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். நீர் ஒருவரே நீரை அனைத்தையும் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறேன். எனவே இந்த மாலை அன்பிய திருப்பலியில தூய யோசேப்பு அன்பிய குடும்பங்கள் ஒருவரையும் நினைத்து பார்க்கின்றோம். அதே தருணத்தில் இந்த அன்பியத்தில் வாழ்ந்து மறித்த ஆத்துமாக்கள், வாழ்ந்து உழைத்த ஆத்துமாக்கள், அவர்களுக்காக மன்றாடுகின்றோம். இறைவன் அவர்களுக்கு நித்திய இளைப்பாற்றியும் முடிவில்லா நிலைவாழ்வும் தந்திட வேண்டும் என்று சுபிப்போமாக. இன்று இத்திருப்பலியை திருவாளர் ஜெயசீலன், திருமதி நேவிஸ் அவருடைய குடும்பத்தில் வைக்கின்ற தளத்தில் அக்குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் ஆசிரியத்திலும் அவருடைய மகன், அவருடைய மகள், குடும்பங்கள் புதிதாய் கட்டியிருக்கின்ற புதிய இல்லிடம் ஆசீர்வாதத்தின் அருளாய் அமைத்திட வேண்டும் என்று இணைந்து சுபிக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும்
நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் பல தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. நம்முடைய இரண்டு கரங்களையும் நெஞ்சில் வைத்து ஜெபிப்போம். இறைவன் நல்லவராய் இருக்கிறார். நானும் நல்லவராய் வாழ்வதற்கு அருளை கொடுத்திருக்கிறார். என்னுடைய தூய மனம், தூய உள்ளம் என்னை புனிதப்படுத்த நான் இதோ ஜெபிக்கின்றேன். இந்த இறை சமூகத்தோடு நான் ஒன்றிணைந்து தூயவளாக வாழ்வதற்கான அருளை தாரும். எல்லாம் அல்ல இறைவன் பாவங்களை எல்லாம் மன்னித்து நித்திய அருள் ஆசிரை நிறைவாய் பொழிந்து முடிவில்லா அருளை தந்தருள்வாராக. ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். உலகினிலே நல்மனதோர்க்கு அமைதி உண்டாகுக. புகழ்கின்றோம் யாவும் உம்மையே, வாழ்த்துகின்றோம் இறைவனே. உமக்கு ஆராதனை புரிந்து உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம் யாம். உமது மேலான ஆட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவனே, இறையில்லாத விண்ணரசே, ஆற்றல் அனைத்தும் கொண்டு இறங்கும் நல்ல தந்தை இறைவனே. ஒரே மகனாக உதித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனே, ஆண்டவராகிய இறைவனே, இறைவனின் திரு செம்மறியே, தந்தையினின்று என்றென்றும் வாழ உதித்த இறைவன் மகனே நீ. உலகின் பாவம் போக்குபவரே, நீரம் மீது இறங்குவீர். உலகின் பாவம் போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருள்வீர். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, வீரம் மீது இறங்குவீர். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர். நீர் ஒருவரே ஆண்டவர். நீர் ஒருவரே உன்னதர். தூய ஆவியோடு தந்தை இறைவனின் ஆட்சியில் இருப்பவர் நீரே.
இறைவா, உம்முடைய பிள்ளைகளாகும் அருளை எங்களுக்கு தந்து கிறிஸ்துவின் ஒளியில் நடக்க எங்களை அழைத்தீரே. பொய்மை என்னும் இருளில் நாங்கள் சிக்கிக் கொள்ளாமல் இருக்க உண்மையின் பேருளையில் நிலைத்து நிற்க அருள் தாரும். உம்மோடும் தூயாவின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியா உம்மை மன்றாடுகின்றோ. முன்னாடி வாங்கம்மா, வாசனம் படிக்கிறவங்க. முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து 21வது அதிகாரம் வசனங்கள் 5 பின்பு 8 20 வரை. ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்த பொழுது அவருடைய வயதோ 100. அந்த குழந்தை வளர்ந்து பால் குடியும் மறந்தது. அப்படி பால் குடிப்பதை நிறுத்திய நாளன்று ஆபிரகாம் பெரியதொரு விருந்து அளித்தார். பின்னர் ஏத்தியலான ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்றெடுத்த மகன் சிரித்து விளையாடுவதை சாரா கண்டு ஆபிரகாமை நோக்கி, இந்த பணிப்பெண்ணையும் அவள் மகனையும் துரத்திவிடும், ஏனென்றால் பணிப்பெண்ணின் மகன் என் மகன் ஈசாக்குடன் பங்காளியாய் இருக்கக்கூடாது என்றார். தம் மகனுக்கு எதிரான இவ்வார்த்தை ஆபிரகாமுக்கு மிகுந்த வேதனை அளித்தது. அப்போது கடவுள் ஆபிரகாமை நோக்கி, பையனையும் பணிப்பெண்ணையும் குறித்து நீ வேதனைப்படாதே, சாரா உனக்கு சொல்வதை எல்லாம் அப்படியே செய். ஏனெனில் ஈசாக்கின் மூலமே உன் வழிமரபு விளங்கும். உன் பணிப்பெண்ணின் மகனும் உன் வித்தாய் இருப்பதால் அவரிடமிருந்தும் இனம் ஒன்று தோன்றச் செய்வேன் என்றார். எனவே ஆபிரகாம் காலையில் எழுந்து அப்பத்தையும் தோற்பை நிறைய தண்ணீரையும் எடுத்து ஆகாரிடம் கொடுத்தார். அவற்றை அவள் தோள்மேல் வைத்து குழந்தையும் அவளுடன் அனுப்பி வைத்தார். அவளும் புறப்பட்டு போய் பெயர்செபா என்ற பாலைநிலத்தில் அலைந்து திரிந்தாள். தோற்பையில் இருந்த தண்ணீர் தீர்ந்த பின் அவள் புதர் ஒன்றின் அடியில் குழந்தையை கிடத்தினாள். பின்பு அவள் முன்புறம் சென்று அம்பு ஏறி தூரத்தளவில் உட்கார்ந்து கொண்டாள். குழந்தை சாவதை பார்க்க சகியேன் என்று கூறி முன்புறம் இருந்து கொண்டே கூக்குரலிட்டு அழுதாள். அப்போது கடவுள் பையனின் அழுகுரலை கேட்டார். ஆண்டவரின் தூதர் வானத்தினின்று ஆகாரை கூப்பிட்டு, ஆகார், உனக்கு நிகழ்ந்தது என்ன? அஞ்சாதே, ஏனெனில் கிடத்தி இருக்கிற இடத்தினின்று பையனின் அழுகுரலை கடவுள் கேட்டருளினார். நீ எழுந்து பையனை தூக்கிவிடு, அவனை உன் கையில் பிடித்துக்கொள், ஏனெனில் அவனிடமிருந்து பெரிய இனம் ஒன்று தோன்றச் செய்வேன் என்றார். அப்பொழுது கடவுள் அவள் கண்களை திறந்துவிட அவள் நீருள்ள கிணற்றை கண்டாள். அவள் அங்கு சென்று தோற்பையை நீரால் நிரப்பி பையனுக்கு குடிக்க கொடுத்தாள். கடவுளும் பையனோடு இருந்தார். அவன் வளர்ந்து பாலை நிலத்தில் குடியிருந்தான். அம்பு எய்வதில் வல்லவன் ஆனான். பதிலை பாடல். பல்லவி. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. பதிலை பாடல். பல்லவி. பாட்டு இருக்கா? இறைவனை நாடும் உள்ள தாகம் உந்தன் மீது கொண்ட போது எனக்கு வேறென்ன வேண்டும்? மான்கள் நீரோடை தேடும் இதயம் இறைவனை நாடும் உள்ள தாகம் கொண்ட போது எனக்கு வேறென்ன வேண்டும்? காலம் தோன்றா பொழுதினிலே கருணையில் என்னை நீ நினைத்தாய். காலம் தோன்றா பொழுதினிலே கருணையில் என்னை நீ நினைத்தாய். உயிரை
நற்கனிகளாகும்படி உண்மையை அறிவிக்கும் நம்மை ஈண்டெடுக்க அவர் விரும்பினார். அல்லேலூயா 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 அல்லேலூயா. வார்த்தையான இறைவன் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 8 உள்ள வார்த்தைகள் 28 தொடங்கி 34 முடிய. இயேசு அக்கரை சேர்ந்து கதிரே வாழ்ந்த பகுதிக்கு வந்தபோது பேய் பிடித்த இருவர் கல்லறைகளிலிருந்து வெளியேறி அவருக்கு எதிரே வந்து கொண்டிருந்தனர். அவ்வழியே யாரும் போக முடியாத அளவுக்கு அவர்கள் மிகவும் கொடியவர்களாயிருந்தார்கள். அவர்கள், இறைமகனே, உமக்கு இங்கு என்ன வேலை? குறித்த காலம் வருமுன் எங்களை வதைக்கவா இங்கு வந்தீர் என்று கத்தினார்கள். அவர்களிடமிருந்து சற்று தொலைவில் பன்றிகள் பெரும் கூட்டமாய் மேய்ந்து கொண்டிருந்தன. பேய்கள் அவரிடம், நீர் எங்களை ஒட்டி இருந்தால் அப்பன்றி கூட்டத்தில் எங்களை அனுப்பும் என்று வேண்டினர். அவர் அவற்றிடம், பேய்கள் போங்கள் என்றார். அவை வெளியேறி பன்றிகளுக்குள் புகுந்தன. உடனே அக்கூட்டம் முழுவதும் செங்குத்து பாறையிலிருந்து கடலில் பாய்ந்து நீரில் விழுந்து மடிந்தன. பன்றிகள் மேய்த்து கொண்டிருந்தவர்கள் ஓடி போனார்கள். அவர்கள் நகருக்குள் சென்று பேய் பிடித்தவர்களை பற்றிய செய்திகளை நடந்த அனைத்தையுமே அறிவித்தார்கள். உடனே நகரினர் அனைவரும் இயேசுவுக்கு எதிர்கொண்டு வந்து அவர்களை கண்டு தங்கள் பகுதியை விட்டு அகலுமாறு வேண்டிக் கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இன்னைக்கு யோசேப்பு அன்பிய குடும்பங்கள்ல அன்பிய கூட்டம், அன்பிய திருப்பலி அப்படின்னு சொன்னோம். அன்பிய திருப்பலி, அன்பிய கூட்டம் அப்படின்னு சொல்லுகிற பொழுது அன்பத்தில் உள்ள எல்லாரும் நம்ம வந்திருக்கிறோம். சின்னவங்க, பெரியவங்க, வேலைக்கு போறவங்க மற்றும் முதியவர்கள் என்று வயது பாராமல் நாம் வந்திருக்கின்றோம். இதுதான் அன்பியத்தினுடைய ஒரு மைய கருவாக இருக்கிறது. அழகாக சொல்லப்படுவதை போல திருத்துதர் பணிகள் 2ஆம் அதிகாரத்துல இயேசுனுடைய சீடர்களுடைய வாழ்க்கையை, இதோ இயேசுடைய சீடர்களுடைய வாழ்க்கையை நாமும் வாழ்வதற்காக அழைக்கப்படுகின்றோம். எப்படி வாழ முடியும்? ஒன்னே ஒண்ணுதான். அவரை போல வாழணும்னா நாம என்ன செய்ய இருக்கிறோம்? இன்னைக்கு நாம நம்முடைய சுகபோகமான ஒரு சூழ்நிலையை குறைத்து கொண்டு, சரி பெரியவங்க அங்க அமரட்டும், சரி சின்னவங்க இங்க மடிமேலா இருக்கட்டும் என்று அனைவரும் ஒன்றிணைந்து, பாட தெரிஞ்சவங்க, பாத்ரூம்ல மத்தியே பாடினவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம என்ன பண்றோம்? இணைந்து பாடுகின்றோம். எதற்காக? ஆண்டவரை வரவேற்பதற்காக. இதுதான் அன்பிய திருப்பலியினுடைய ஒரு மைய நிகழ்வாக இருக்கிறது. இதோ இயேசு நம்மளை தேடி வரார். இயேசு நம்மளை நோக்கி வருகின்றார். பல நேரங்கள்ல கஷ்டங்கள் இருப்பது யதார்த்தம்தான். யார் வீட்டுல கஷ்டம் இல்லை? ஆனா அதை தாண்டி பயணிக்கின்ற ஒரு அருள் இறைவன் நமக்கு கொடுக்கிறார். இன்னைக்கு நாம அந்த துயரத்தையும் கவலைகளையும் நினைத்து கொண்டு இல்லாமல் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில ஒரு உறவின் சங்கமத்துல நாம் இணைந்து இருக்கின்றோம். எப்படி
அக்கம் பக்கத்தில் இருக்கின்ற கிறிஸ்துவின் பிள்ளைகளாக, அக்கம் பக்கத்தில் இருக்கின்ற கிறிஸ்தவர்களாக நாம் ஒன்றிணைந்து இந்த தூய வழியில பங்கெடுக்கின்ற பொழுது, எங்கு சொந்தக்காரங்கள் என்ற உறவை தாண்டி அந்த உறவு ஒரு சிலர் இருக்கும், சொந்தக்காரன், அதையும் தாண்டி கடவுள் நம்மை ஒரு அந்நியமாக இணைத்திருக்கிறார். எந்த ஒரு உறவும் இல்லாமல் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் நமக்கு உறவின் இணைப்பின் பாலமாக இருக்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாக நாம் வாழுகின்ற பொழுது நம்முடைய அன்பியம் ஒரு சிறந்த ஒரு குடும்பமாக, குடும்ப உணர்வோடு வாழ்வதற்கான ஒரு அருளாக அமைகின்றது. எனவே இது அன்பியத்தை பிரித்து பார்க்கிற பொழுது அன்பின் இயக்கமாக எவ்வாறு இதயம் ஒரு மனிதனுடைய உடலில் ஒரு முக்கியமான ஒரு நிலையை கொண்டிருப்பதை போல, இதயம் துடிக்கலனா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. நம்முடைய இதயம் எவ்வாறு துடித்து கொண்டிருப்பது போல, நம்முடைய உள்ளம் எவ்வாறு இயங்கிக் கொண்டிருப்பது போல, நம்முடைய வாழ்க்கையும் இந்த அன்பின் இயக்கத்தின் வழியாக ஒன்றிடைய நாம் உருக்கமாக ஒப்புக் கொடுப்போம். தூய யோசேப்பு புனிதர்களுக்கெல்லாம் தலைமை வழிகாட்டியாக இருக்கின்றவர். பேச்சில் அல்ல, மாறாக வாழ்வில் செயலில் காட்டியவர். யோசேப்பினுடைய பெயரை தாங்கிய அன்பிய குடும்பங்களாக இருக்கின்ற உங்களுடைய குடும்பங்களையும் இறைவன் நிறைவாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உருக்கமாய் இத்திருப்பலியில மன்றாடுவோம். கவலைகள், கண்ணீர், கஷ்டங்கள் அனைத்தையும் திருப்பிடத்துல ஒப்பு கொடுப்போம். இன்னைக்கு இத்திருப்பலியில யார் யாரெல்லாம் நற்கருணை உட்கொள்ள தகுதி உள்ளவர்களாக இருக்கின்றவர்கள் ஒவ்வொருவரும் இந்த காணிக்கை பாடலின் பொழுது வந்து பீடத்துல இந்த அப்பத்துண்டை எடுத்து அப்பக்கிண்ணத்துல போடுங்க. உங்களுடைய சிவங்களோடு இணைத்து அந்த அப்பத்தை போடுங்க. உங்களுடைய மண்டாட்டுகளோடு அப்பத்தை இந்த அப்பக்கிண்ணத்துல போடுங்க. உங்களுடைய வேதனையோடு, உங்களுடைய ஒவ்வொரு துயரங்களோடு இன்று நடந்த ஒவ்வொரு காரியத்தையும் அதை இணைத்து, ஆண்டவரை நீ பார்த்து கொள்ளும், உம்முடைய பாதம் நான் ஒப்பு கொடுக்கிறேன், நீ அனைத்தையும் மாற்றிவிடும் என்ற ஒரு நம்பிக்கை விசுவாசத்தோடு நாம் இந்த அப்பத்தை அப்பக்கிண்ணத்துல போடுவோம். சாதாரணமா திருப்பதியில காணிக்கை பொழுது எதை கொடுப்பீங்க? சாதாரணமா நீங்க காணிக்கை உண்டியில போடுவீங்க. ஆனா எல்லா காணிக்கை விட உயரிய காணிக்கை உங்களுடைய ஜெபங்கள், உங்களுடைய மன்றாட்டுகள், உங்களுடைய துயரங்கள், உங்களுடைய கவலைகள். காணிக்கை ஜெபம் இப்படிதான் போகுது. ஒப்பு கொடுக்கும் பொழுது, குருவானர் ஒப்பு கொடுக்கிற பொழுது, எங்களுடைய உழைப்பு, எங்களுடைய கவலைகள், எங்களுடைய கண்ணீர், கஷ்டம் அனைத்தையும் இந்த அப்பரசத்தோடு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இதை உங்களுடைய திருவுடலாக, இதை உங்களுடைய திருரத்தமாக மாற்றியறலும் சொல்லிதான் ஒவ்வொரு குருவானரும் ஒவ்வொரு திருப்பலிலும் ஒப்பு கொடுக்கிறோம். உங்களுடைய அனைத்து சுபங்களையும் கொண்டு வந்து இதனுடைய பாதத்தில் அர்ப்பணிப்போம். ஆமென். காணிக்கை பாடல். இந்த பாடல் பொழுது யாரெல்லாம் இன்னைக்கு திவ்ய நற்கருணை பெற நான் தகுதி உள்ளவனாக நான் இருக்கிறேன் முன்னாடி வந்து அப்பத்தை எடுத்து அப்பக்கணத்துல போடுங்க. எல்லாம் தருகின்றேன் தந்தாய் என்னையும் தருகின்றேன். இயற்கை இந்த மலர்கள் பறித்தே தருவேன் உமக்கு காணிக்கை. இயற்கை இந்த மலர்கள் பறித்தே தருவேன் உமக்கு காணிக்கை. உழைப்பின் பயனாய் கிடைத்த பொருளை என்னோடு இணைந்து தருகின்றேன். என்னோடு இணைந்து தருகின்றேன். எல்லாம் தருகின்றேன் தந்தாய் என்னையும் தருகின்றேன். பிறருக்காக வாழ்வதில் நானும் என்னையே உம்மிடம் தருகின்றேன்.
தருகின்றேன் தந்தாய் என்னையும் தருகின்றேன் எல்லாம் தருகின்றேன் தந்தாய் என்னையும் தருகின்றேன் இயற்கை இந்த மலர்கள் பறித்து தருவேன் உமக்கு காணிக்கை இயற்கை இந்த மலர்கள் பறித்து தருவேன் உமக்கு காணிக்கை உழைப்பின் பயனாய் கிடைத்த பொருளை என்னோடு இணைந்து தருகின்றேன் என்னோடு இணைத்து தருகின்றேன் எல்லாம் தருகின்றேன் தந்தாய் என்னையும் தருகின்றேன் எல்லாம் தருகின்றேன் தந்தாய் என்னையும் தருகின்றேன் அன்பு தோழமை நெஞ்சங்களே, என்னுடையதும் உங்களுதுமான தூய வழி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுவோமாக. ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருவையின் அனைத்து நலனுக்காகவும் உங்களை கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக. இரக்கமே உருவான இறைவா, தெய்வீக அருட்சாத கொண்டாட்டத்தின் வழியாக உமது மீட்பின் வல்லமையை எங்களில் தொடர்ந்து செயலாற்ற செய்தீரே. எங்களுடைய இந்த அர்ப்பணத்தின் வழியாக உமக்கு ஏற்ற ஊழியம் செய்யவும் உமக்குள்ள தூய வழியில் எங்களுடைய ஒற்றுமை அமைதி சமாதானத்தில் நிலைத்திருக்கவும் எங்களுடைய விண்ணப்பங்களை ஏற்றுள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி புகழ் பாடுவோம். இந்த நற்கருணை மன்றாட்டில் நாம் எவ்வாறு ஆண்டவருக்கு நன்றி செலுத்த அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியை கொடுக்கிறது. நாம் இந்திய நாள் முழுவதும் இறைவன் வழிநடத்திய ஒவ்வொரு காரியத்திற்காகவும் நன்றி செலுத்திக் கொண்டே இருப்போம். ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனென்றால் எங்கள் புகழரை உமக்கு தேவை என்று நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது உமது அருட்பெரும் கொடையினால்தான். நாங்கள் உம்மை புகழ்ந்துரைப்பது உமது மாட்சிமையை ஏற்றம் பெறாது எனினும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக நாங்கள் மீட்படைய இது பயன்படுகிறது. ஆகவே வானக தூதரணிகளோடு ஒன்றிணைந்து நாங்களும் உம்மை புகழ்ந்தேத்தி மகிழ்ந்து ஆர்ப்பரித்து ஒரே குரலாய் பாடி முழங்கி சொல்லுவதாவது: தூயவர் தூயவர் தூயவர், வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசானா. வானக தந்தையே, நீர் மெய்யாகவே தூயவராய் இருக்கிறீர். தூய்மை அனைத்திற்கும் ஊற்றும் உச்சமும் சிவனும் நீரே.
ஆகவே உடைய தூயாவை பொழிந்து இக்காணிக்கைகளையும் இங்கு குழுவிருக்கின்ற நமது அன்பு பிள்ளைகளையும் புனிதப்படுத்த வேண்டும் என்று உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் திருவுடலாக திரு இரத்தமாக எங்களுக்கு இவை மாறுபடவாக அவர் பணித்தவாறே தூய வழியை ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர் பாடுபடுவதற்கு முதல் நாள் அப்பத்தை எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி வாழ்த்துரைத்து அதை பிட்டு தம் சிடர்களுக்கு கூறி நன்றி கூறி அவர் சொல்லுவதாவது, அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். என் ஆண்டவரே, என் தேவனே, நீரே என் கடவுள். ஐயா, நீரே என் கடவுள். அவ்வண்ணமே உணவருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து மீண்டுமாக நன்றி கூறி தம் சிடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது, அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பின் நினைவு கூர்ந்து வாழ்வு தருகிற அப்பத்தையும் மீட்பளிக்கின்ற கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமணம் என்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்கள் அனைவரையும் அழைத்திருக்கின்றீர், ஏற்றுக்கொண்டிருக்கிறீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் திருவுடலிலும் திரு ரத்தத்திலும் பங்கு கொள்கின்ற எங்கள் அனைவரையும் அதே தூய ஆவியால் ஒன்று சேர்க்க வேண்டும் என்று உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகமெங்கு பரவியிருக்கின்ற அன்பின் தாய் திரு அவை நினைவு கூர்ந்தலும் எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் ஜார்ஜ் ஆண்டகை, எல்லா திருநிலையினர், துறவிகள், பொதுநிலையினர், இங்கு குழுமி இருக்கின்ற உமது அன்பு பிள்ளைகள் பெயர் சொல்லி நீர் அழைத்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதத்திற்காக எங்களுடைய குடும்பங்களில் வாழ்ந்து மறைத்த அனைத்து ஆத்துமாக்களுக்கு முடிவில்லா பேரன்பு வாழ்வு தந்துள்ள வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். நித்திகளை பாட்டியும் அனைத்து ஆத்துமாக்களுக்கு தந்தல்வீராக முடிவில்லாத ஒளி மேல் ஒளிப்படுவதாக. உயிர்த்தலும் நம்பிக்கையோடு இருந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இலக்கத்தோடு ஏற்றுக்கொள்ளும் ஒளிமிக்க திருமுன் அவர்களை ஏற்றுக்கொள்வீராக. நீங்கள் அனைவரும் இது விளக்கமாயிரும். இறைவனின் கண்ணி தாயான மாட்சிமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய அன்பு கணவரான தூய யோசிப்பு, புனித திருத்தூதர்கள், மறைசாட்சியர்கள், தூய தோமையார், தூய பிரான்சிஸ் சவேரியா, சம்மன், தூய அருளானந்த, இவ்வுலகில் உமக்கு ஒருவராய் வாழ்ந்து வரைத்த அனைத்து தூயரோடு நாங்கள் நிலைவாழ்வங்களும் தகுதி பெற்று உம் திருமகனது இயேசு கிறிஸ்து வழியாக புகழ்ந்தேற்று மரமருள உமை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென்.
ஜெபிப்போம். நற்கருணை ஆண்டவர் நம் மத்தியில் இருக்கிறார். உயிருள்ள தேவனுடைய பிரசனத்தில் நாம் இது குழுவிருக்கின்றோம். நாம் அவருடைய மன குமரல்கள், மன பாரங்கள் அனைத்தையும் இறக்கி வைப்போம். சுமை சுமந்து சொந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களுடைய ஒவ்வொரு கவலைகளையும் கண்ணீரையும் வேதனைகளையும் இதோ என்னிடம் இறக்கி வையுங்கள் என்று இருகரம் விரித்தவராய் இயேசு நம் மத்தியிலே திருவுடலாய் திருரத்தமாய் இதோ விட்டிருக்கிறார். அவருடைய இறை பிரசனத்தில் ஜெபிக்கிற நாம் அனைவரும் உறவுகள், சொந்தங்கள், பணிகள், கவலைகள், கண்ணீர் ஏக்கங்கள் அனைத்தையும் ஒன்றிணைந்து ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப்படுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். கரங்களை உயர்த்துவோம். உயிருள்ள தேவனுடைய பிரசனத்தில் உயிர்ப்பின் பிள்ளைகளாக இதோ குழுவிருக்கின்றோம். உங்களுடைய கரங்கள் எவ்வாறு மேலே உயர்வதைப் போல உங்களுடைய வாழ்வும் மனமும் எண்ணங்களும் உடல் ஆசிரம் இறை பிரசனத்தால் மென்மேலும் உயர்த்தப்பட சுருக்கமாக ஜெபிப்போம். கண்ணீரோடு வந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் கண்ணீரோடு விதைக்கின்றவர் மகிழ்ச்சியோடு அறுவடை செய்கிறார் என்று சங்கீத ஆசிரியர் சொல்வதைப் போல ஏதோ ஆண்டவருடைய திரு சன்னிதானத்தில் அன்பிய குடும்பமாக ஒன்றிணைந்து இந்த இல்லிடத்தில் ஒரு ஆசீர்வாதத்தின் அருளை பெற்றுக்கொள்ள காத்திருக்கின்ற நம்மளுடைய உள்ளமும் வாழ்வும் உயரப்பட உருக்கமாக ஜெபிப்போமாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தீமை அனைத்திலுமிருந்து எங்களுக்கு முழுமையான விடுதலை கொடுப்பவரே, எங்கள் வாழ்நாளில் அமைதியை கண்ணுடன் அருளமை தாழ்மையுடன் உருக்கமாய் மன்றாடுகின்றோம். உமது அன்பின் பரிவிரக்கத்தின் உதவியால் நாங்கள் எங்களுடைய பாவ நிலைகளிலிருந்து சுயநலத்திலிருந்து எப்பொழுது விடுதலை பெற்ற மக்களாக யாதொரு கலக்கமுடி நலமாயிருப்போமாக. நாங்கள் நம்பியிருக்கின்ற பேர்வு வாழ்வுக்காகவும் என் மீட்பராக எம்பெருமான் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்காக மகிழ்ச்சியுடன் எதிர்பார்த்திருக்கின்றோம். ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே. அன்னையினுடைய பரிந்துரையை கேட்போம். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேறு பெற்றவர்களே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அமைதியை எங்களுக்கு கட்டளை கொடுத்தீரே, இதோ அமைதியை உங்களுக்கு தருகிறேன் என்று நம்பிக்கை கொடுத்தீரே. திருத்துதர்கள் ஆகிய 12 சீடர்களுக்கு மட்டும் அல்லாமல் இதோ குழுவி இருக்கின்ற உமது அன்பின் சீடர்களாக ஒவ்வொரு குடும்பத்தின் தலைவன், தலைவி, பிள்ளைகள், மக்கள் ஒவ்வொருவரையும் நீர் உம்முடைய சீடனாக, உம்முடைய சீடத்தியாக ஏற்றுக்கொண்டீரே. எங்களுடைய பாவங்களை, எங்களுடைய சுயநலங்களை, எங்களுடைய விளைவினங்களை எல்லாம் நீ பாராதபடி இதோ தாய் திரு அவனுடைய விசுவாசத்தை கண்ணோக்கி எங்களுக்கு அமைதியும் குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி சமாதானத்தையும் தந்தல திருவுள்ளம் கொள்கிறார். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவருடைய தெய்வீக சமாதானம் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக. இறைவன் தருகிற அமைதியை, சமாதானத்தை ஒருவர் மற்றொரு பகிர்ந்து கொள்வோம். சமாதானம். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உட்கொள்ள உடைய திருவிழலும் திருநத்தமும் எங்களை நீர் தீர்ப்புக்கு திறனைக்கு உள்ளாக
ஆகாதபடி உடைய அன்பின் பரிவிரக்கத்தினால் எங்கள் உள்ளத்திற்கும் உடலுக்கும் அருள் ஆசிரியரின் அருமருந்தாக அருள் புரியும். இவரே இறைமகனாக இயேசு கிறிஸ்து, இவரே நம்முடைய பாவங்களை எல்லாம் முழுமையாய் களைந்திருக்கின்றவர். இவருடைய திருவிருந்துக்கு அழைக்கப்படுகிற நாம் அனைவரும் உண்மையிலேயே பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் இல்லத்தில் இழந்தவர்களுடன் நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தம் நம்மை காத்து முடிவில்லா வாழ்வளிப்பதாக. நிலையான உறவொன்று வேண்டும், என் உடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும், என் உடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நினைவிலும் நீயே, என் கனவிலும் நீயே, நினைவிலும் நீயே, என் கனவிலும் நீயே, நீங்காத நிழலாக வா இறைவா. ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும், என் உடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். கையில் என்னை நீ பொறித்தாய், பெயர் சொல்லி அன்பாய் என்னை அழைத்தாய். உன் கையில் என்னை நீ பொறித்தாய், பெயர் சொல்லி அன்பாய் என்னை அழைத்தாய். ஏன் என்னை நீ தெரிந்தாய், என் வாழ்வில் ஏன் நுழைந்தாய். என்னை நீ தெரிந்தாய், என் வாழ்வில் ஏன் நுழைந்தாய். மாறாத அன்பில் மகிழ் ஒன்று கண்டேன், தாய் உறவொன்று தேடும் பிள்ளை புரிந்தேன். உன்னோடு நான் வாழ்வேன், ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். உடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நீ தேடுமான் போல தேடி வந்தேன், நீரின்றி வாழ்வில்லை என்றுணர்ந்தேன். நீ தேடுமான் போல தேடி வந்தேன், நீரின்றி வாழ்வில்லை என்றுணர்ந்தேன். என்னுள்ளே வாழும் தெய்வம், என்னை நீ ஆளும் தெய்வம். என்னுள்ளே வாழும் தெய்வம், என்னை நீ ஆளும் தெய்வம். என் இயேசு நீயே, என்னுள்ளம் நின்றாய் நிதம் என் பாதை முன்னே நீதானே சென்றாய். உன்னோடு நான் வாழ்வேன், ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என் உடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். கிறிஸ்துவின் ஆன்மாவே, என்னை புனிதமாக்கும், கிறிஸ்துவின் திருவுடலே, என்னை கிறிஸ்துவின் திரு ரத்தமே, எனக்கு எடுத்துக்கொள்ளும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே, என்னை கருணையுடைய கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே.
ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திரு காயங்களோடு என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதையும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது கல்வி வேலையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமென். செந்தமிழ் நாட்டிலே இயேசுவின் நற்செய்தியை போதிக்க வந்த மகிமை நிறைந்த திருத்தூதரே, சொல்லிலும் செயலிலும் வல்லமை மிகுந்த புனித அருளானந்தரே, எங்கள் மீது உமது கருணையை பொழிந்தருளும். எங்கள் குடும்பங்கள், உற்றார் உறவினர் மீதும் மாதர் அனைவர் மீதும் இறங்கியருளும். இறைவனின் ஏவுதலுக்கு இடைவிடாது செவிசாய்ந்த உமது வியப்புக்குரிய பிரமாணிக்கத்தை எண்ணி உம்மை போற்றுகின்றோம். கடின பயணங்களை மேற்கொண்டு வேதனைகளையும் துன்பங்களையும் தாங்க உம்மை தூண்டிய தளராத ஊக்கத்தை எண்ணி உம்மை புகழ்கின்றோம். உமது இதயத்தில் பற்றியெறிந்த அன்பு தீ எங்கள் இதயத்திலும் பற்றியெறிய செய்தருளும். உமது மீட்பு பணியினை நாங்களும் மனமுவந்து நிறைவேற்ற எங்களை தூண்டியருளும். மகிமை நிறைந்த பாதுகாவலரே, மரப நாட்டின் நல்ல அயரே, உமது ஆன்மீக உறுப்புகளையும் ஜப தபங்களையும் வீர தியாகத்தையும் முன்னிட்டு இறைவனிடமிருந்து நாங்கள் கேட்கும் மன்றாட்டுகளை தயவாய் பெற்று தந்தருளும். ஆமென். செம்மன் தூய அருளானந்தரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். முழந்தால் படியிடுவோம். நம்முடைய குடும்பங்களை, நம்முடைய பிள்ளைகளை, உறவுகளை, கணவன் மனைவி, ஆசீர்வாதமான பிள்ளைகள், இவர்களை ஆண்டவருடைய திருவிருதை ஆண்டவருடைய பாதத்தில் அர்ப்பணித்து இணைந்து ஜெபிப்போமாக. இயேசுவின் திருவிருதயமே, எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம். நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசீர்வதியும். எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும். பலவீனர்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் தந்தருளும். உதவிகளுக்கும் அநாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தருளும். சிறையில், தனிமையில், நோயில், துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசீர்வதியும். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தாலும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும். ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும். எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும். ஆமென். நன்றியோடு மன்றாடுவோமாக. எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, நாங்கள் ஒப்பு கொடுத்து உட்கொண்ட இத்திருவுணவு உமக்கு நன்றி கூறி உம்மை நெஞ்சார வாழ்த்துகின்ற அருளை தருவதாக. இதனால் நாங்கள் புதுவாழ்வு பெற்று உமது அன்பியத்தின் பிள்ளைகளாக நிலைத்திருக்கவும் உலகிற்கு சென்று வளர்ந்தரும்படியாகவும் இந்த பலன் நிலைத்திருக்கும்படியாக அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. சிறப்பாசிற்காக ஒருக்கமாக ஜெபிப்போமாக. அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி உங்கள் உள்ளத்திற்கும் மனதிற்கும் அரணாய் அமைவதாக. மகன் இயேசுவின் அறிவின் அன்பின் ஆசிரால் நீங்கள் என்றும் நிலைத்து வாழ சிறந்த அன்பியத்தின் பிள்ளைகளாக திரு குடும்பமாக நீங்கள் உயர்வீர்களாக. ஒரே
விசுவாச அறிக்கையில் பல்வேறு மொழிகளால் ஒன்றிணைந்த திருக்கூட்டத்தைப் போல தூய ஆவியின் அன்பு மக்களாய் நீங்கள் திகழ்வீர்களாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. இறைவனின் அன்பு சாட்சிகளாக வாழ சென்று வாழுங்கள். வாழ்க்கை வழி தொடரட்டும். அமர்வோம். இறுதி பாடல். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி எங்கு பாடுவோம். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி எங்கு பாடுவோம். செங்கையதில் எங்க புஷ்பம் தங்க கோலை ஏந்திடும். செங்கையதிலே தங்க புஷ்பம் தங்க கோலை ஏந்திடும். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கு சொல்லி எங்கு பாடுவோம். மங்களங்கள் எங்கும் சொல்லி எங்கு பாடுவோம். பக்தனியல்லோ கண்ணி தாயாரின் பக்தனியல்லோ உன்னதமார் பெருமாட்சி உற்ற பாக்கியனே. உன்னதமார் பெருமாட்சி உற்ற பாக்கியனே. சென்னி மகுட முடிவுனைந்த மன்னர் கோத்திர மாதவா. சென்னி மகுட முடிவுனைந்த மன்னர் கோத்திர மாதவா. எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி எங்கு பாடுவோம். மங்களங்கள் எங்கும் சொல்லி எங்கு பாடுவோம். இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே. நீங்க சொல்ல வேண்டிய பதில் உம்மில் நம்பிக்கை வைக்கின்றோம். இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே. மரியாயின் மாசற்ற திருஹிருதயமே. எங்களுக்கு மீட்பை பெற்றுத் தாரும். திருக்குடும்பத்தின் பாதுகாவலரான தூய யோசேப்பே. எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும். உயர் மறைமாவட்டத்தின் பாதுகாவலரான தூய தோமையாரே. எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பங்கின் பாதுகாவலரான சம்மன் தூய அருளானந்தரே. எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் அனைத்து தூயவர்களே. எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி. இயேசுவே நன்றி. மரியே வாழ்க. மரியே வாழ்க. அனைவருக்கும் மாலை வணக்கம். தோத்திரம். இந்த மாலை